ஹாய், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வேல்ஃபுல் ஃப்ரிட்ஜு. இதில் வந்து கேஸ் லீக் இருக்குது. ஸோ கூலிங் வரல. கேஸ் சார்ஜிங் எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எப்படி செக் பண்ண போகிறோம், ஆல்ரெடி இது கம்ப்ரஸர் மாற்றணும் நாங்கள். ஸோ ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா 0.2 0.7 to 8 வரைக்கும் வரணும். 0.2 தான் இருக்குது. ஸோ இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் லோடு வந்து சுத்தமாக இல்லை அப்படிங்கிறத. பார்த்திங்கன்னா ஆம்ஸ் வந்து இது 0.02 தான் எடுக்குது. ஸோ இப்போ கேஸ் செக் பண்ணி பார்ப்போம். இந்த கம்ப்ரஸர் இப்போ தான் மாற்றணும், ஒரு 1 month இருக்கும். ஸோ அப்போ செக் பண்ணப்போ ஒன்றும் ப்ராப்ளம் தெரியலை. கம்ப்ரஸர் ஆன் ஆகுது, பட் கூலிங் இல்லை. ரன்னிங்கில் வந்து பேக் ப்ரெஷர் வந்து 0க்கும் கம்மியாக தான் இருக்குது. ஸோ சுத்தமாக கேஸே இல்லை. ஃப்ரிட்ஜ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டாண்டிங் ப்ரெஷர் பார்ப்போம். லீக் செக் பண்ணுறது ஈஸியாக பண்ணிடலாம். எப்படின்னா, மேக்ஸிமம் லீக் ஆகிற இடத்துல வந்து ஆயில் லீக் இருக்கும். இப்போ நான் ஐடென்டிஃபை பண்ணது இந்த இடம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒழுங்காக வெல்டு பண்ணாதனால ஆயில் லீக்கிங் இருக்குது. ஆல்ரெடி நான் பார்த்துட்டேன். ஸோ இப்போ இதை வந்து ரீவெல்ட் பண்ண போகிறோம். ஸோ அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ இப்போ நமக்கு வந்து இந்த இடத்துல தான் லீக் இருக்குங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஆயில் வந்து நிறைய லீக் ஆகிருக்கு. ஸ்டாண்டிங் ப்ரெஷர் பார்த்திங்கன்னா வெறும் 10 தான் இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, திரும்ப ப்ராப்பராக வெல்டு பண்ணிவிட்டு கேஸ் சார்ஜிங் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதில் வந்து கொஞ்சம் கேஸ் இருக்குது, எக்ஸஸாக இருக்க கேஸை வெளில தள்ள போகிறோம். வேஸ்ட்டு தான் அது. ஸோ சார்ஜிங் வால்வில் இருக்க பின்ன வெளில எடுக்கிறேன். Rita.
நான் என்ன பண்ணேன்னா இப்போ ஒரு 1 month ஆகுது கம்ப்ரஸர் மாற்றி. ஸோ அடுத்து இது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல லீக் ஆச்சு. ஸோ இதை நான் வெல்டு பண்ணிட்டேன். ப்ரெஷர் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு, எந்த லீக்கும் இல்லை. ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா வேக்யூம் பண்ண போகிறோம். வேக்யூம் பண்ணி கேஸ் சார்ஜ் பண்ண போகிறோம். பின்னாடி ரொம்ப பக்கம் வேக்யூம் பண்ணுறதுக்கு காமன் கேஜ் தான் நல்லாயிருக்கும். -30 PSI இது வரைக்கும் வேக்யூம் ஆகணும். குறைஞ்சது ஒரு 15 to 20 minutes வேக்யூம் பண்ணணும். அப்போ தான் வந்து இருக்க அன்வான்ட் கேஸஸ்ஸு, ஏர், ஆக்சிஜன் எல்லாமே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு கேஸ் சார்ஜ் பண்ணால் தான் ப்ராப்பர் கூலிங் வரும். ஸோ இதில் யூஸ் பண்ணுற ரெஃப்ரிஜரண்ட் வந்து R134A. ஆக்சுவலாக கேஸ் சார்ஜ் பண்ணுறப்ப ட்ரையர் மாற்றி ஆகணும். ப்ளஸ் கேப்லரி ஏதாவது சோக் இருந்துச்சுன்னா கேப்லரியும் மாற்றிக்கிறது நல்ல. புதுசு ட்ரையர் மாற்றினது தான். ஸோ இதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதனால் வந்து நீங்கள் லீக் இருந்தது, லீக்கை மட்டும் அரெஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து வேக்யூம் பண்ணிட்டுங்க. இப்போ வந்து ஒரு 20 minutes பக்கம் வேக்யூம் பண்ணியாச்சு. ஸோ இப்போ -30 PSIயில் இருக்குது. இதுக்கப்புறம் கேஸ் சார்ஜ் பண்ணுவோம். ரெஃப்ரிஜரண்ட் R134A. இது வந்து ஆன்டி மாய்ச்சர்.
130 ஒரு கேஸ் ப்ரெஷர் வந்து 10 to 15 PSI இருக்கணும். அதுக்கும் உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கும், எவ்வளோ கிராம் ஏற்றணும் அப்படின்ட்டு. அதை பேஸ் பண்ணி கூட ஏற்றிக்கலாம். இதில் வந்து 70 கிராம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து நான் ஃப்ளேமபிள் கேஸ், அதனால் வந்து நான் அப்படியே ஏற்றுறேன். R600 வந்துச்சுன்னா ஃப்ளேமபிள் கேஸு. ஸோ அது வந்து வெயிட் மெஷர் பண்ணி அக்யூரேட்டாக ஏற்றினா தான் நீங்கள் ப்ராப்பர் கூலிங் வரும். சேஃப், அப்படி ஏற்றினா தான் சேஃப்டி. கரெக்டாக 10 PSIயில் இருக்குது. 10 to 12 வைக்கலாம், கரெக்டாக இருக்கும். ஆம்ஸ் வந்து 1 0.9 வரைக்கும் கிடைக்குது. ஸோ PSI பார்த்தீங்கன்னா 10க்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து கேஸ் சார்ஜிங் ப்ராசஸ் முடிஞ்சு 10 to 12 PSI இருக்குது. ஸோ சஃபிஷியன்ட் லோடு எடுக்குது. ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா 0.9 to 1 ஆம்ஸ் எடுக்குது. ஸோ இது ரன்னிங்கில் குறைஞ்சிரும். கண்டென்சர் நல்லா ஹீட் ஆகுது. கண்டென்சர் ஹீட் ஆகணும். அது புது கம்ப்ரஸராக இருக்கும், கேஸ் கொஞ்சம் லீக் ஆகிடுச்சு, அதிக ப்ரெஷரில் ஓடும். அதனால் எப்போயாவது ஓட அப்படி ஆகும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நம்ம மாற்றியாச்சு.
வந்துருச்சா? ஓகே, ரொம்ப நல்லாவே கூலிங் வந்துடுச்சு. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஃபார்ம் ஆகிருக்கு. டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா -18 வருது. -15 to 18 அந்த ரேஞ்சில் இருக்கும். கூலிங் கரெக்டாக மெயின்டைன் ஆகுது.